ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் நொய்டாவில் ஒரு ட்வின் டவர் கட்டப்பட்டிருக்கு. அது இடிக்கவும் பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் ட்வின் டவர் கட்டப்பட்டிருக்கு, அது இடிக்கவும் பட்டிருக்கு. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று 28 ஆகஸ்ட் 2022. பில்டிங்கை கட்டினவங்க பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஃபோம் சூப்பர் டெக் லிமிடெட். இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு அவங்க 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்காங்க. அந்த கம்பெனியோட சேர்மன் ஆர்கே அரோரா ஞாயிற்றுக்கிழமை 500 கோடி ரூபாவும் இப்போ நஷ்டம் அடைந்ததாக சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த நஷ்டத்தை அவரே தாங்க உண்டாக்கிட்டாரு. ஏன்னா இந்த பில்டிங் கட்டுறதுக்கு அவர் முறையான அங்கீகாரத்தை வாங்கலைங்க. இவருக்கு 500 கோடி ரூபாய் நஷ்டம்னா கவர்மெண்ட்டுக்கும் ஒரு வகையில் 20 கோடி ரூபாய் நஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த பில்டிங்கை அவங்க அழிக்கிறதுக்கு 20 கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்காங்க. அது எப்படின்னா, இந்த பில்டிங் 100 மீட்டர் உயரமான இந்த பில்டிங் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு 3700 கேஜ் வெடிப்பொருட்களை வைத்து மொத்தம் 20 கோடி ரூபாய் செலவில் இந்த தரமட்டமாக்கியிருக்காங்க. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அழகான ட்வின் டவர் பில்டிங்கை நம்ம இழந்திருக்கோம். முறையான அப்ரூவல் வாங்கியிருந்தா இந்த பில்டிங் நம்மளுக்கு அழகாக கிடச்சிருக்கும். கே அரோரா சார் முறையான அப்ரூவலை வாங்கியிருந்தா இந்த செலவை அவர் தவிர்த்திருக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ நண்பர்களே.